அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம காங்கேயம் காளையன் யூடியூப் சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னாங்க, நம்மளோட T.K.D கேட்டில் ஃபார்ம்ஸுக்கு புதுசாக 2 காளைகள் வாங்கியிருந்தேங்க. இந்த காளைகள் 2க்கும் நம்ம லாடம் கட்டுறதுக்கு லாடக்காரரை வர சொல்லியிருந்தோம். லாடக்காரர் காலையில் 6 மணிக்கே வந்துட்டாருங்க. சரி, லாடக்காரர் கூட்டம் வந்ததுக்கப்புறம் என்ன இல்லைன்னு பார்த்ததுக்கப்புறம் சரி லாடம் கட்டுறது அப்படியே எடுத்து வீடியோ பதிவாக போடலான்ட்டு கேமராவை தூக்குனதையுமே எங்கள் அப்பா திட்ட ஆரம்பிச்சிட்டாப்புல. லாடம் கட்டுறது மாட்டை பிடிக்கிறது விட்டு போட்டு உனக்கு என்னடா வீடியோ எடுக்கிற வேலை அப்படின்ட்டு அதெல்லாம் வீடியோ அந்த சவுண்டில் மியூட் பண்ணி விட்டு போட்டு இப்போ உங்களுக்கு அப்படியே வீடியோ போட்டு விட்டுருக்குறேன். இப்போ நம்ம லாடக்காரர் காலைக்கு மொண்டி கட்டிட்டு 2வது சுருக்கு வச்சுட்டாப்புலைங்க. இந்த காலை கொஞ்சம் நல்லா அமைதியான காலையாக இருக்குங்காட்டிக்கு சுருக்கு வச்சது அப்படியே படுத்துக்குச்சுங்க. படுத்ததையும் நம்ம லாடக்காரர் பின்னாடி இருக்கிற 2 காலையும் கட்டி போட்டு முன்னாடி இருக்கிற 2 காலையும் கட்டிட்டு இருக்கிற ஐடியாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். மாட்டை பிடிச்சிட்டு இருக்கிறதாங்க எங்கள் அப்பா, T.K.D கேட்டில் ஃபார்ம்ஸோட ஓனர். இப்போ காலை 2யுமே ஆசாரியார் நல்லா டைட்டாக கட்டுறாருங்க. ஏன்னா சில மாடுகள் துள்ளலாம், சில மாடுகள் துள்ளாமல் இருக்கலாம். இந்த கட்டுக்கு மீறி நிறைய மாடுகள் துள்ளுற மாடு, சேட்டை பண்ணுற மாடுகள்லாம் இருக்குதுங்க. அதுக்கெல்லாம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அடுத்ததாக நம்ம லாடக்காரர் குழம்பு நல்லா வெட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இந்த மாடுகளுக்கு குழம்பு அந்தளவுக்கு வெட்ட தேவையில்லைங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல இந்த மாடுகளுக்கு குழம்பு நல்லா தேஞ்சிருந்ததுங்க லாடை இருந்துமே. அதனால் இந்த மாடுகளுக்கு குழம்பு வெட்டுற வேலை கம்மியாக தான் இருக்குங்க. அதே மாதிரி நம்மளுடைய காங்கேயம் காளையன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருக்கிறவங்க அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோஸ் அப்படியே அப்டேட் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் நினைக்கலாம் என்னடாவது வீடியோஸ் போடுறேன்னு சொல்கிறோம், ஒரு வீடியோஸுமே காணும் அப்படின்ட்டு. ஆமாங்க, இடையில கொஞ்சம் ரொம்ப கேப் ஆயிடுச்சு. கொஞ்சம்னு சொல்ல முடியாது, ரொம்ப கேப் ஆயிடுச்சு. நம்மளுடைய சேல்ஸ் போஸ்ட் எதுவுமே நான் போட கிடையாது. என்ன பார்த்தீங்கன்னா காலேஜ் ஓப்பன் பண்ணிட்டாங்க. வீடியோஸ் எடுக்கிறதுக்கு டைம் இல்லை, அதை அப்லோட் பண்ணுறதுக்கு டைம் இல்லை. சரிங்களா, இனிமேல் வேணால் அப்படியே கண்டினியூஸாக உங்களுக்கு நான் வீடியோஸ் அப்லோட் ஆகிட்டே இருக்கும், நீங்களும் பாருங்கள். இப்போ நம்ம லாடக்காரர் முன்னாடி காலில் இருக்கிற குழம்பெல்லாம் வெட்டிகிட்டு இருக்கிறாரு. இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் 2 மாடுகளுக்குமே ஃபுல்லாக லாடங்கட்ட செஷன் நீங்கள் பார்க்கலாம். ஒவ்வொரு இதுக்குமே 10 நிமிஷம் இது பண்ணியிருக்கிறேன். அதுக்கு மேலே வீடியோ போடுறதுக்கு அப்லோட் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். 20 நிமிஷத்துக்கு வீடியோ வரும் பாருங்கள். இப்போ குழம்பை நம்ம ஃபஸ்ட்டு க்ளீனாக வெட்டி விட்டுறணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் குழம்பு வெட்டினா மாடு காலத்தாங்கன்னு சொல்லுவாங்க. காலத்தாங்கிறதுல ஒரு பிரச்சனையே கிடையாதுங்க. 4 நாளைக்கு மாட்டு குழம்பு வெட்டினோம்னா கால் கூச்சி இருக்கத்தான் செய்யுங்க. அதுக்காக குழம்பு வெட்டுறக்கெல்லாம் பயந்துகிட்டே இருக்கக்கூடாது. எனக்குமே குழம்போட முனையும் நல்லா குறைச்சிடணுங்க. கீழே அடியை முதியும் நல்லா குறைச்சிடணுங்க. ஏன்னு குறைக்காத அளவுக்கு நம்ம குறைச்சிடணுங்க கரெக்டாக. இப்போ எப்படி நம்மளுக்கு நகம் வெட்டினா கால் சுத்தபத்தமாக இருக்குதோ அதே மாதிரி தாங்க மாடுகளுக்குமே. அதுக்காக தான் நம்ம மெயினாக வெட்டுறது. இப்போ நம்மளுக்கு காலில் நகம் வளர்ந்து திரும்பி போயிருந்ததுன்னா எப்படி அசிங்கமாக இருக்குமோ அதே மாதிரி மாடுகளுக்கு என்றைக்குமே குழம்பு வளர்ந்து திரும்பி போய் இருக்கக்கூடாதுங்க. அதுதான் மெயின் மேட்ரு. சரிங்களா, அதே மாதிரி குழம்பு நம்ம எந்த அளவுக்கு குறைக்கிறோமோ அந்த அளவுக்கு குழம்பு நல்ல மாடுகளுக்கு நடப்படிமானமாக வருங்க. குழம்பு நல்லா படிமானமாக வளருங்க. அதுதான் மெயின் ரீசனுங்க. நம்ம லாடக்காரரை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே க்ளீனாக குழம்பு வெட்டிடுவாருங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா எப்படி குழம்பு வெட்டினா தான் மாடுகளுக்கு அந்தளவுக்கு நடப்படிமானமாக வரும்னு அவரே சொல்லுவாருங்க. நாம் கூட கொஞ்சம் இது பார்த்துட்டு கரெக்டாக வெட்டுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா குழம்பு ஃபுல்லாக வெட்டும் போது தான் ஒவ்வொரு கட்டுக்கு அந்த குழம்பு நல்லா படிமானமாக வருங்க. குழம்பு நல்லா கெட்டியாகுங்க. இப்போ எப்படி நம்மளுக்கு நகத்தை வெட்டி சுத்தமாக வச்சுருக்கும் போது பார்க்குறக்கு அழகாக இருக்குதோ அதே மாதிரி தாங்க மாடுகளுக்குமே குழம்பு வெட்டி அழகாக வச்சுருந்தா தான் மாடுகளுக்கு கால் சுத்தமாக இருக்குங்க. ஏன்னா இப்போது குழம்பு சுத்தமாக இல்லைன்னு வைங்க, ஃபுல்லாக நல்லா வெட்டி சுத்தமாக வச்சுருக்கீங்கன்னா சில டைம் குழம்புல உள்ளே லைட்டாக புரடு மாதிரி வருங்க. இப்போ அடுத்ததாக என்ன பண்ணுறாருன்னா நம்ம லாடக்கார் குழம்பு வெட்டி முடிச்சிட்டாருங்க. வெட்டி முடிச்சு போட்டு இனி அடுத்து லாடம் வைக்கிறாருங்க. இந்த காளைகளுக்கு ஆமாங்க நம்ம பழைய லாடம் தான் போடுறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த காளை நம்ம பர்மனெண்ட்டானா ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்கு நம்ம வச்சுருக்க போகிற கிடையாது. அதனால் சரி இந்த டைம் நம்ம பழைய லாடமே போடலாம் அப்படின்னு பழைய லாடம் போடுறோம். அது மட்டும் இல்லாமல் லாடக்கார்ட்ட வேறு புது லாடம் போடுறோன்னா நான் 2 நாள் கழிச்சு தான் போடணும், பழைய லாடம் தான் கைவசம் இருக்குதுன்னு சொன்னார். சரி பழைய லாடமே ஓட்டுக்கலாம், நம்மளுக்கு ஒரு 200 ரூபா மிச்சமாகும் அப்படின்ட்டு பழைய லாடமே ஓட்டுக்கலான்ட்டு போட்டுங்க. பழைய லாடம் போடும்போது நான் 4 ஆணையில் வைக்க முடியாதுன்னு நினைக்கிறேங்க. 3 ஆணி தான் வைக்க முடியும் உள்குழாம்புக்கு வெளிக்குழாம்புக்கு. பழைய லாடம் போடுறது பார்த்தீங்கன்னா இப்போ புது லாடம் போட்டோம்னா ஒரு
40 நாளைக்கு வந்துச்சுன்னா பழைய லாடம் போட்டோம்னா ஒரு 25 நாள் 30 நாளைக்கு தான் வருங்க. அது நம்மளுடைய மாடுகள் அதோட நடக்கிறத பொறுத்துங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா சில மாடுகள்லாம் வந்து தார் லோட்லேயே போயிட்டு இருந்தாலுமே 45 நாளைக்கு வருங்க. சில மாடுகள் வந்து கட்டுத்தரையிலேயே இருந்தாலுமே 1 மாதத்துலேயே புது லாடம் விழுகுங்க. அது ஒருடைய மாட்டுடைய குழாம்பு வாக்கு லாடம் கட்டுற அந்த டைட் கொடுக்குறத பொறுத்து தாங்க அமையுது. சில மண் தரையில் கட்டியிருந்தால் லாடக்கம் வந்து ஒரு 40 நாள் 45 நாளைக்கு வருங்க. கொஞ்சம் கல் இருக்கிற தரையில் கட்டிருந்தீங்கன்னா ஒரு மாதத்துலேயே வந்து லாடம் பிடிங்கிறதுக்குலாம் வாய்ப்பு இருக்குதுங்க. மேக்ஸிமம் நீங்கள் மண் தரையில் கட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு லாடத்தோட லைஃப் அதிகமாக வருங்க. மாடுகளுக்கு காலில் தாக்கல் படுறதும் கம்மியாக இருக்குங்க. இப்போ மாடுகளுக்கு வந்து நீங்கள் இந்த குழம்பு பார்த்தீங்கன்னாவே தெரியுங்க, எந்த இடத்துலையும் சந்து இல்லாமல் புரடு இல்லாமல் நல்லா கிளியராக இருக்குதுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து லாடம் கட்டுறவங்க வந்து இது மாதிரி நல்லா க்ளீனாக வெட்டி விட்டாங்கன்னா மாடுகளுக்கு வந்து அந்த குழம்புல புரடோ சந்தோ அது மாதிரி சலாக்காக வர்றது எதுவுமே இருக்காதுங்க. அதே மாதிரி வந்துங்க நம்ம மாட்டுக்கு வந்து ரொம்ப டைட் கொடுக்கக்கூடாதுங்க, ரொம்ப லூஸ் விடக்கூடாதுங்க. ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வந்து நல்லா டைட் கொடுத்துட்டோம்னா அந்த லாடத்துக்கு ஆணிக்கு உண்டான லைஃப் நல்லா இருக்குங்க. அதே மாதிரி வந்து இப்போ மாட்டுக்கு வந்து டைட் கொடுக்கும்போது வந்து மாடு வந்து லைட்டாக காலை தூக்குன மாதிரி வைக்க அப்படிலாம் யாருமே நினைக்க வேண்டாங்க. எந்த மாடாக இருந்தாலுமே சில மாடுகளுக்கெல்லாம் சோத்து குழம்பாக இருந்தாக ஒரு லாடம் கட்டினா ஒரு 2 நாளைக்கு 3 நாளைக்கு வந்து லைட்டாக காலை தாங்கிட்டு இருக்குது, காலுக்கு செடுவு காலை உதறிக்கிட்டு தான் இருக்குது. அது வந்து எப்படி சொல்கிறதுனா அது வந்து இயற்கை தாங்க. ஏன்னா வந்து குழாம்பு வந்து இப்போ சில குழாம்பு ஊறி இருக்குது, சில குழாம்பு வந்து ஒரு நாளைக்கு இப்போ ஒரு 4 நாளைக்கு மட்டும் 2 நாளைக்கு மட்டும் மழை பெஞ்சிருந்துன்னா கூட அந்த குழாம்புல வந்து கொஞ்சம் கசகசன்னு இருக்குது. அதனால வந்து குழாம்பு கொஞ்சம் செடுவாக இருக்குங்க. இப்போ எப்படி நம்ம லைட்டாக வந்து நம்ம நகம் வெட்டும் போது லைட்டாக உள்ள ஊனில் விட்டுருச்சுன்னா எப்படி கொஞ்சம் கடுகடுன்னு இருக்குமில்லைங்க, அதே மாதிரி தாங்க மாடுகளுக்குமே. எப்படி நம்ம மனுஷங்களுக்கு ஒரு இது மாதிரி இருக்குதோ அதே மாதிரி தான் மாடுகளுக்குங்க. அதே மாதிரி தாங்க வந்து சில பேர் யோசிக்கலாம் மாடுக்கு வந்து ஏன் லாடம் கட்டுற அப்படின்னு. இப்போ நம்மளுக்கு ஷூஸ் வந்து நல்லா ஹீல்ஸ் வச்சு பெருசாக போட்டால் இப்படி வந்து நம்மளுக்கு கொஞ்சம் நடக்கிறதுக்கு தெம்பாக இருக்குதுங்களே, அதே மாதிரி தான் மாடுகளுக்குங்க. இது மாதிரி லாடத்தை போட்டோம்னா தார் ரோட்டில் போகும்போது வலிக்கூடாதுங்க, தார் ரோடு சூடு உள்ளே ஏறாது. இதெல்லாம் தான் லாடம் கட்டுறதுங்க மெயின் காரணம். அதே மாதிரி இப்போது நம்மளுக்கு இவர் லாடக்காரராக வந்ததுலேருந்துங்க என்ன பெனிஃபிட்னா காலையில் என்ன டைம் கூப்பிட்டாலும் வந்துடுவாருங்க. அதே மாதிரி நம்ம காலையில் ஒரு 8 மணிக்குள்ளே கட்டி முடிச்சிருவார், நாம் நம்ம வேலையை பார்க்குறதுக்கு போயிடலாங்க. நம்ம லாடக்காரர் வந்து டைம் கீப் அப் பண்ணுறதுல வந்து அவர் மாதிரி ஆள் கிடையவே கிடையாதுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிக்கு நம்ம கட்ட தறிக்க வந்துடுவாருங்க. ஒவ்வொரு சோடி வந்து ஒரு 1/2 மணி நேரத்துலேருந்து 3/4 மணி நேரத்தில் கட்டி விட்டு போட்டு 7 மணிக்கு போயிடுவாருங்க. சரி 8 மணிக்கு போயிடுவாருங்க. இப்போ அடுத்தது வந்து மாடை ஊத்துற போகிறா. இங்கே தான் வந்து வில்லங்கமே ஆரம்பிச்சது எனக்கு எங்கள் அப்பாவுக்குமே. இப்போ பாருங்கள் என்னென்ன திட்டு விழுந்துட்டு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். மாட்டுக்கு வந்து இப்படி ஏன் கவர் ஓட்டு பிடிக்க சொல்கிறாங்கன்னா இதுக்கு ஒரு டைம் கட்டி பழக்கப்பட்டிருந்த மாடாக இருந்தேன்னு யாருமே கவர் ஓட்டு பிடிக்க சொல்ல மாட்டாங்க, மாடு கம்மிட்டு இருந்துக்கு அப்படின்னு. இந்த மாட்டு நான் முதல் லாடம் கட்டுறா, அதனால் கவர் ஓட்டு பிடிக்க சொல்கிறாங்க. கட்டி போடும்போது அமைதியாக இருந்த மாடு எந்திரிக்கும் போது எவ்வளோ சேட்டை வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். சரி வாங்க, இனி வந்து அடுத்து என்ன பண்ண போகிறாங்கன்னா அடுத்த மாட்டை வந்து லாடம் கட்டுறதுக்கு கட்டி போட போகிறாங்க. இந்த மாட்டை கொண்டு போய் கட்டி போட்டு கம்பியில் கட்டிட்டு வந்துட்டு நீ அடுத்த மாட்டை பிடிச்சிட்டு வருவாங்க, வாங்க பார்க்கலாம். சரி, நீ அடுத்த மாட்டுக்கு வந்து நம்ம லாடக்காரர் சுருக்கு வச்சுட்டாருங்க. சுருக்கு வச்சதையும் மாடு கம்முன்னு படுத்துக்குச்சு. இந்த மாடு வந்து தொந்தரவு இல்லாத படுத்துக்குச்சுங்க. ரெண்டாவது வந்து அதே மாதிரி தான் வந்து லாடக்காரர் வந்து பின்னாடி கால் 2ஐயும் கட்டி போட்டு முன்னாடி கால் 2ஐயும் கட்டுறாருங்க. அதுக்குள்ளேயே வேறு எங்கள் அப்பா வேறு எனக்கு அரைச்சின்னு வேண்டிகிட்டு இருக்கிறாரு. ஏன்னு பார்த்தீங்கன்னா லாடம் கட்டுற இடத்துல எதுனா வீடியோ எடுத்துக்கிட்டு அப்படின்னு. இந்த மாட்டுக்கு வந்து குழாம் கொஞ்சம் நல்லாவே வளர்ந்துருக்குதுங்க. லாடம் அப்படியே இருக்குங்காட்டிக்கு குழாம் நல்லா வளர்ச்சிங்க இந்த மாட்டுக்கு. லாடக்காரர் வந்து குழாம் வெட்டிகிட்டு இருக்கிறாருங்க. நம்ம எப்போவுமே இது மாதிரி வந்து நல்லா குழாம் நல்லா உருட்டி வெட்டி கட்டணுங்க. அப்போத்த மாடுகளுக்கு உண்டான அந்த காலில் நடக்கும்போது அந்த ஒரு பவரு அந்த சவுண்டு எல்லாமே கிளியராக இருக்குங்க. இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னாவே தெரியுங்க எவ்வளோ கிளியராக நம்ம லாடக்காரர் வெட்டுறாருன்னு. உங்களுக்கு வந்து நம்ம லாடக்காரருடைய ஃபோன் நம்பர் மற்றோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வேணும்னா என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து உங்களோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. ஏதாவது தேவைன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்க, நான் உங்களுக்கு லாடக்காரரை பற்றி இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன், அவரோட கான்டாக்ட் நம்பரும் தரேன். ஏன்னா வந்து லாடக்காரரோட நம்பர் கொடுத்தோம்னா வந்து நம்மளுடைய நட்பு வட்டாரங்களில் இருக்கிற நிறையா பேர் வந்து
ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாமேன்ட்டு அவருக்கு ஃபோன் பண்ணுவீங்க. அவர் பாவம் ஒன்றும் புரியாமல் யோசிச்சுட்டு இருப்பாருங்க. அதனால் நம்ம நம்பர் தரேன். யாராவது லாடம் கட்டுறதுக்கு வந்து ஈரோடு, திருப்பூர் மாவட்டம், சேலம் மாவட்டத்துக்குள்ளே அவரை கூப்பிட்டு காட்டணும்னா கூப்பிட்டு பேசுங்க. வந்து அவர் வந்து வரனாருன்னா கட்டிக்குங்க. மேக்ஸிமம் வருவார்னு நினைக்கிறேங்க. வெளியூர்லாம் போய் கட்டி விட்டு தான் இருக்கிறாரு. ஒரு 50-60 கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ளே. இவர் ஈரோடு மாவட்டங்க. ஈரோடு மாவட்டத்துலேருந்து 50-60 கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ளே வந்து எல்லா பக்கம் போய் கட்டி விட்டு தான் இருக்கிறாரு. இந்த வீடியோ மொத்தம் 20 நிமிஷங்க. 20 நிமிஷம் ஃபுல்லாமே லாடம் கட்டுற வீடியோவாக தான் இருக்குங்க. இப்போ வந்து முதல் குழாம்புக்கு வந்து நம்ம லாடக்காரர் வந்து லாடம் வைக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. பழைய லாடம் தான். நல்லா பார்த்துங்க. பழைய லாடமாக இருந்தாலும் லாடம் வந்து நல்லா கனமான லாடங்குங்க. ஈக்குவல் டு புது லாட டைப்லேயே தான் இருக்கும் இதுவுமே. ஆனால் புது லாடத்துக்கும் பழைய லாடத்துக்கும் வந்து தாங்கிறது வந்து எப்படியும் வச்சாலும் நீங்கள் 15 நாள் டிஃப்ரென்ஸ் வருங்க. புது லாடம் போட்டிங்கன்னா ஒரு 15 நாள் சேர்த்து 15லேருந்து 20 நாளைக்கு மேலே சேர்த்து வருங்க. பழைய லாடத்தோட லைஃபுங்கிறதுங்க ஒரு மாதத்துக்கு மேலே, ஒரு மாதத்துக்கு மேலே இல்லை ஒரு 10 நாள் சேர்த்து வரலாங்க. அது நம்மளுடைய மாடுகள் இருக்கிற இடத்த பொறுத்ததுங்க. அப்புறம் மாடுகளுடைய அந்த நம்ம மாடுகள் கொடுக்குற வேலையை பொறுத்ததுங்க. உழவு ஓட்டிகிட்டு இருந்தால் லாடம் வந்து சீக்கிரம் தேயாதுங்க. இப்போ வண்டியே ஓட்டிகிட்டு இருந்தோம்னா நம்ம லாடம் சீக்கிரம் தேய்ங்க. அது மாதிரி தாங்க. அது நம்ம போயிட்டு வர தூரத்தை பொறுத்து, வைக்கிற பாரத்தை பொறுத்து இது மாதிரி வருங்க. பாரம் அதிகமாக வச்சு ஓட்டினாலும் லாடத்தில் அதிகமான தேய்மானம் வருங்க. பாரம் கம்மியாக வச்சு ஓட்டினா தேய்மானம் வராதானா? பாரம் கம்மியாக வச்சு ஓட்டினாலும் தேய்மானம் கொஞ்சம் கம்மியாக வருங்க. ஆனால் பாரம் வைக்கிற அளவுக்கு தேய்மானம் வராதுங்க. நீங்கள் இந்த வீடியோ அப்படியே கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா இது வந்து ஃபுல்லாமே லாடம் கட்டுற வீடியோ தாங்க. எப்படி லாடம் கட்டுறாங்க, எப்படி குழாம் வெட்டுறாங்க, எப்படி கட்டி போடுறாங்க, இது எல்லாமே நீங்கள் இந்த ஒரு வீடியோலேயே பார்த்துக்கலாம். இது மாதிரி வந்து ஆணியை வந்து நம்ம வெளிக்குழாம்புக்கு என்றைக்குமே சுருட்டி விட்ருவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா வெளிக்குழாம்பு பொறுத்த வரைக்கும் எந்தமே பிரச்சனை கிடையாதுங்க. உள்குழாம்பை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆணியை வந்து வெட்டி விட்டு மடக்கி விடுவோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா உள்குழாம்பில் வந்து இப்போ 2 மாட்டுக்கு வந்து 4 கால்லைங்க. உள்குழாம்பில் என்ன ஆகுங்கன்னா ஆணியை வந்து சுருட்டி விட்டோம்னா ஆணி வந்து விவிங்க. இப்போ கான்ட்ராக்ஷன் எக்ஸ்பென்ஷன் சொல்லுவாங்களேங்க, அதே மாதிரி தாங்க. மாடு வந்து என்னாங்கன்னா உள்காலிலிருந்து இன்னொரு காலில் கம்பி இந்த ஆணி படும்போது என்னாங்கன்னா புண்ணாகுங்க. ஆனால் வெளிக்குழாம் பொறுத்த வரைக்கும் பிரச்சனை கிடையாதுங்க. ஆணி விவிஞ்சாலுமே உள்குழாம் பொறுத்த வரைக்கும் ஆணி விவிஞ்சிச்சுன்னா இன்னொரு காலுக்கு அடி விடுங்க. அதனால வந்து ஆணி நம்ம கட் பண்ணி அடிச்சு விட்றதுங்க. வெளிக்குழாம் பொறுத்த வரைக்குமே ஆணி வந்து நம்ம சுருட்டி விட்டுறதுங்க. சில பக்கம்லாம் வந்து எப்போனா வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடிங்க என்னாச்சுன்னா உள்குழாம்புக்கே வந்துங்க ஆணி வந்து சுருட்டி விட்டுருந்தாங்க. நாங்கள் வந்து கவனிக்காமல் உழவு ஓட்டினங்காட்டிக்கு என்னாச்சுங்க, உழவு ஓட்டிட்டு மாட்டை மேலே பிடிச்சிட்டு வந்து பார்க்கும்போது மாட்டு காலில் 2 சைடு ரத்தம் வந்து எப்படி சொல்கிறதுனா நம்ம ஊசி ஓட்டாமல் ரத்தம் எப்படி வருங்களா அது மாதிரி இருந்துச்சு. என்னடான்னு பார்த்தா உள்குழாம்பில் ஆணி சுருட்டி விட்டுருந்தாங்க. உள்குழாம்பில் ஆணி சுருட்டி விட்டுருந்தா என்னாகுங்க, காலுங்கால் உரசும் போது என்ன ஆகுங்கன்னா உடவுலையோ வண்டியிலையோ காலுங்கால் உரசும் போது என்ன ஆகுங்கன்னா ரத்தம் வர ஆரம்பிச்சிரு. எக்காரணத்துக்கு கொண்டு சில பக்கம் சுருட்டி விடுவாங்க. அது பழக்கம் அப்படி இருக்குதுங்க. அதை வந்து நீங்கள் லாடம் கட்டும் போது வந்து சொல்லிடுங்க லாடக்காரர்கிட்ட, உள்குழாம் பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே வந்து ஆணியை வந்து சுருட்டி விடாதீங்க, கிள்ளி எரிஞ்சிட்டு அடிச்சு விட்ருங்க அப்படின்னு சொல்லணுங்க. என்றைக்குமே வந்து நீங்கள் இது மாதிரி இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி குழாம் வந்து நல்ல துல்லியமாக வந்துங்க குதிரை குழாமாட்டை வந்து நல்லா உருட்டி கட்டணுங்க. அப்போ தான் வந்து அந்த மாடுகளுக்கு உண்டான அந்த நடை எல்லாமே வந்து தெளிவாக இருக்குங்க. சில மாடுகளுக்கெல்லாம் வந்து கால் அல்லமுதியாக இருக்குங்க. அதாவது வந்து கால் வந்து திருகாலாக இருக்குது, கால் 10வது காலாக இருக்குங்க. அந்த மாடுகளுக்குமே வந்து ஒரு 70% வந்து நம்ம வந்து லாடக்கட்டிலே ரெடி பண்ணலாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்குழாம்புக்கு வந்து இருக்கிறதுலையே மெலிசான லாடமாக வச்சு வெளிக்குழாம்புக்கு வந்து இருக்கிறதுலே கனமான லாடமாக வச்சோம்னா அந்த கால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த திருக்கல் குறையுங்க. சில மாடுகளுக்கெல்லாம் வந்து நாங்கள் அது மாதிரி வந்து ஒரு 2 மாதம் 3 மாதம் நம்ம கிட்ட நின்றுருக்குதுங்க. 2 கட்டு 3 கட்டில் வந்து அந்த கால் ரெடியாக இருக்குதுங்க. அந்தளவுக்கு நம்மளுக்கு எப்படி உள்ளங்காலோ அதே மாதிரி தாங்க வந்து மாடுகளுக்கும் குழாம்பும் ஒரு சின்ன தாக்கல் கூட படக்கூடாதுங்க. அதுக்காகத்தான் வந்து நம்ம லாடம் கட்டுறதுங்க. இப்போ வந்து இன்னொரு உதாரணம் எப்படி சொல்கிறதுனா, இப்போ வந்து ஒரு மாட்டுக்கு நம்ம கண்டினியூஸாக லாடம் கட்டிகிட்டு இருக்கிறோங்க. அந்த மாட்டுக்கு வந்து ஒரு
ஒரு வருஷம் வந்து மாட்டில் லாடத்தோடயே இருந்துட்டுங்க, இன்னொரு ஒரு வருஷம் வந்து லாடம் இல்லாமல் இருக்குதுன்னு வைங்க, அந்த மாடு வந்து இழைச்சி போயிருங்க. தீன் தவிடு திங்கிறதுல வந்து குறைஞ்சி போயிருங்க. மாடு வளர்ச்சி வந்து கம்மியாகுங்க. இது வந்து ஒரு உண்மையான இதுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த கூச்சம் வந்து மாட்டை வந்து சாப்பிடக்கூடாதுங்க. அது மட்டும் இல்லாமல் என்றைக்குமே வந்து குழம்பு வந்து நம்ம வந்து மாட்டை வந்து எப்படி சொல்கிறதுனா லாடம் இல்லாமல் வந்து நம்ம வண்டியிலேயே உழவுலேயே வந்து நம்ம பூட்டக்கூடாதுங்க. உழவுல ஒரு நாள் 2 நாள் ஓட்டலாங்க. ஆனால் எக்காரணத்துக்கு வந்து நம்ம வண்டியில் பூட்டவே கூடாதுங்க லாடம் இல்லாமல். ஏன்னு பார்த்தீங்கன்னா குழம்பு சீக்கிரம் பொத்து போயிருங்க. பொத்து போய் தேஞ்சு போச்சுன்னா என்ன ஆகுங்கன்னா, நீங்கள் அடுத்த லாடம் கட்டினீங்கன்னா மாடு வந்து ஆட்டோமேட்டிக்காக லாடத்துக்கு கட்டினதுக்கப்புறம் காலை தாங்க ஆரம்பிக்குங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா குழம்பு பூரா தேஞ்சு போயிருக்குங்க. ஆணி வந்து ரொம்ப கங்கிலியாக தான் வந்திருக்கு. ரொம்ப தேஞ்சு போன குழம்புக்கு வந்து முதல் கட்டு லாடம் வந்து எப்படி பார்த்தீங்கன்னாலுமே ஒரு 45 நாள் வர லைஃப் டைம் 1 மாதத்துல வருங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆணி கங்கில் தான் வருங்க. சீக்கிரம் லாடம்லாம் உளுந்துருங்க. மெயின் காரணம் இதுதாங்க. எனக்குமே வந்துங்க காளைகளோ இல்லை கண்ணைகளோ வந்துங்க காய் அடித்து காது வாட்டி ஒரு 2-3 மாதம் உழக்க ஆரம்பிக்கும் போது வந்துங்க நீங்கள் லாடம் கட்ட ஆரம்பிச்சிடணுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் வந்துங்க மாடு வந்து லாடக்கட்டுக்கு வந்து அமைதியாகுங்க. ஏன்னா வந்து 5இல் வளையாது 50இல் வளையுமா மாதிரிங்க சின்ன கண்ணுகளையும் நம்ம லாடம் கட்டுறதுக்கு வந்து கட்டி போட்டு பழக்கிறோனுங்க. அப்போ தான் வந்துங்க அந்த காளையிலும் சரி கண்ணுகளையும் சரி பயத்தை விடுங்க. இப்போ சில மாடுகள்லாம் வந்துங்க இங்கே 4 வெள்ளு மாடு 6 வெள்ளு மாடு வந்து இருக்குதுங்க. அது வரைக்கும் வந்துங்க லாடம் கட்டியிருக்கவே மாட்டாங்குங்க. அவனுக்கு தான் அந்த மாட்டுக்கு வந்து நாங்கள் வந்து முதல் லாடம் கட்டுறதா இருக்குது. காட்டுக்குள்ளே ஓட்டிகிட்டு இருக்கிற மாடலாங்க. இப்போ ரேஸில் ஓட்டிகிட்டு இருக்கிற மாடெலாம் வந்துங்க மாதத்துக்கு அவங்க 2 டைம் லாடம் கட்டுறாங்க. நம்மளுக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. ஈஸியாக கட்டி போட்டால் படுத்துக்குதுங்க. சில பக்கம் காட்டுக்குள்ளே இருந்து நாங்கள் வந்து எப்படி சொல்கிறதுங்க காட்டுக்குள்ளேயே ஓட்டிகிட்டு இருக்கிற மாடுங்க வாங்கிட்டு வந்து வைங்க அவங்க லாடமே கட்டியிருக்க மாட்டாங்க. கட்டி போட்டோம்னா அது பெரிய இம்சு வந்துங்க ஒவ்வொரு சமயத்துக்கு. சில மாடு இம்சு வண்டாத மாடு இங்கே இருக்குதுங்க. அதே மாதிரி இப்போ வந்து ஒரு எப்படி சொல்கிறதுன்னா காட்டுக்குள்ளேயே இருக்கிற மாடுங்க வெளியே ஏரியாவுக்கு வராத மாடு வெளியே வந்து இப்போ சில டைம் மிரண்டுச்சுன்னு வைங்க, அந்த களைகளுக்கெல்லாம் வந்துங்க நாங்கள் லாடம் கட்டுவோங்க. லாடம் கட்டும் போது என்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா மாடு அந்த மிரள்ற குணத்தையே விட்டுருங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு லாடம் கட்டுறதுனால. அதே மாதிரி என்றைக்குமே வந்துங்க மாடுகளுக்கு வந்து நம்ம லாடம் கட்டும் போது வந்துங்க முந்தின நாள் காலையில் வந்து தவிடு தீவனம் வைக்கிறோமா அதோடு விட்டுருவோனுங்க. முந்தின நாள் நைட்டு வந்து எக்காரணத்துக்கும் நம்ம தவிடு தீவனம் வைக்கக்கூடாதுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா மாடோட வயிறு ஃப்ரீயாக இருந்தால் தான் வந்து கட்டி போட்டோம்னா மாடு வந்து ஃப்ரீயாக படுத்துருக்குங்க, மூச்சு விட்றதுக்கு நல்லா இருக்குது. இப்போ முந்தின நாள் நைட்டு தவிடு தீவனத்தை வச்சு ஃபுல்லாக கிர்ரு நேற்றி கொண்டாந்து நம்ம லாடம் கட்டணும்னு வைங்க, அந்த மாடுகளுக்கு படுத்துருக்கிறதுக்கு ஒரு டயர்டாகி போயிருங்க. 2 நாளைக்கு அந்த டயர்டு குறையாதுங்க. இப்போது முந்தின நாள் காலையில் தவிடு தீவனத்தை வச்சு போட்டு அடுத்த நாள் காலையில் வந்து லாடத்தை கட்டி விட்டு போட்டு தவிடு தீவனம் வச்சோம்னா போதுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, நம்ம லாடக்காரர் வரது சொல்லிக்கிறாரு. என்ன எப்படின்னா முந்தின நாள் நைட்டு வச்சு தவிடை வச்சு நப்பிடுறாங்கண்ணா, அப்புறம் போய் மாட்டை கட்டி போட்டு படுக்க வைக்கிறதுக்குள்ளே போதும் ஆயிடுது அப்படின்ட்டு. எக்காரணத்துக்கு கொண்டு முந்தின நாள் காலையில் தவிடு தீவனம் வைக்கிறீங்களா முந்தின நாள் மத்தியானம் தண்ணியில் ஊற்றி விடுங்க, அதோடு விட்டுருங்க. அதுதான் பெட்டருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம என்னடா அறுத்து ஊற்றிட்டான்னு நினைக்காதீங்க, நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸ் தாங்க இதெல்லாமே தன்னால். சரி வாங்க, நீ அடுத்த மாட்டை அப்படியே அவுத்துற போகிறாங்க, பார்க்கலாம் வாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த மாடு எந்த சேட்டையும் பண்ணாதுன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம் வாங்க. பரவாயில்ல, இந்த மாடு அவுத்துறக்கு எந்த சட்டையும் பண்ணலைங்க, கம்முன்னு படுத்துக்குச்சு. பாவுக்கா நீ எழுப்பி விட்டாத்தே எந்திரிக்கணும்னு நினைக்கிறேங்க. இது பரவாயில்ல.